ஹாய் பட்டூஸ். நேற்றுக்கு நம்ம ஷார்ட்ஸை பார்த்தா தெரிஞ்சிருக்கோம். நல்ல மழைக்கு அப்புறம் சூப்பர் கிளைமேட். இன்றைக்கி நல்ல மழை, செம்ம கிளைமேட். ஜில் கிளைமேட்டில் வாக்கிங் போகலான்னு நேற்றுக்கு தோணுச்சு. மழையில் நடக்கலான்னு இன்றைக்கி தோணிடுச்சுல. நடந்துருவோம். ஒரு கொடை எடுத்தாச்சு, வாக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குறிப்பிட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் நினச்சதெல்லாம் செய்ய முடியாதுங்க. அப்பப்போ செய்ய முடிகிறத செஞ்சுக்கணும். ஓகே, நோ தத்துவம். கிளைமேட்குள்ளே போகலாம். நல்ல மழையோடு தான் வீட்டில் இருந்து கிளம்புனேன். பாதி வழியில் மழை பாதி ஆயிடுச்சு. மழை நின்றுமோன்னு ஒரு பயத்தோடு தான் போனேன். ஆனால் போகிற வழியில் பயங்கரமாக காற்றடிக்க ஆரம்பிச்சிட்டு என்னால் சுத்தமாக ஒரு கையில் கொடையை பேலன்ஸ் பண்ண முடியல. இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரோட்டில் நானும் மழையும் மட்டும் தனியாக தான் இருந்தோம். பாதியான மழை 2 மடங்காக போய் ஆரம்பிச்சிது. அப்படியே தண்ணிக்குள்ளே காலை வச்சு நடக்கும்போது சின்ன வயசு ஞாபகம் தான் வந்துச்சு. எங்கே தண்ணி கெட்டி கிடந்தாலும் ஓடி போய் அதில் மிதிச்சுட்டு குதிச்சுட்டு வர்ற பழக்கம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இருந்துச்சு. ரொம்ப தூரமாக என் கூட மலை ட்ராவல் பண்ணிச்சு. நான் மலை கூட ட்ராவல் பண்ணேன். ரொம்ப சூப்பரான அனுபவமாக இருந்துச்சு. என்னோடய ஃபோன் ஃப்ரண்ட் கேமராக்குள்ளே நல்லா தண்ணி இறங்கிட்டு இருந்தாலும் இதை கண்டிப்பாக கேப்சர் பண்ணி உங்ககிட்ட காட்டணும்னு நிறைய வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரோட்டில் யாருமே இல்லை. இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. ரோட்டில் யாரும் இல்லாத போது தனியாக கொடை பிடிச்சி நடந்து போன அனுபவம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நான் எங்கேயோ இருக்கேன். ஆனால் இந்த வீடியோ மூலமாக நேற்றுக்கு எங்கள் ஒரு கிளைமேட்டை நான் கேப்சர் பண்ணி உங்கள் கூட கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகே பட்டூஸ், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருப்பீங்க. நான் ஞாபகப்படுத்துகிறேன். சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் எங்களுக்கு ஒரு பவர் வரும். ஸ்டே பாசிட்டிவ். பாய்.